ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பப்ளி சமையல். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் பப்ளி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ப்ரௌனி. அதை எப்படி சிம்பிளாக வீட்டிலேயே செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் இந்த ப்ரௌனிக்கு 1 கப் டார்க் சாக்லேட்டும் 1 கப் மெல்டட் பட்டரும் எடுத்திருக்கேன். நாம் இப்போ டபுள் பாய்லர் மெத்தட் யூஸ் பண்ணி இந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது கீழே ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சு அதுக்கு மேலே இன்னொரு பாத்திரத்தை வச்சு இந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த சாக்லேட் இந்த அளவுக்கு மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதை நாம் மெல்டட் பட்டரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நாம் இந்த ப்ரௌனிக்கு எந்த எக்ஸும் ஆட் பண்ணுறதில்ல, வெறும் பட்டர் மட்டும்தான். இந்த அளவுக்கு இந்த பட்டரையும் இந்த சாக்லேட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதை நம்ம இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க சாக்லேட்டையும் பட்டரையும். இதுதான் ப்ரௌனிக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப். இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இதில் மிக்ஸ் பண்ணக்கூடிய பவுடர்ஸ்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை பவுலுக்கு மூவ் பண்ணியாச்சு. இதில் நம்ம இப்போ பவுடர்ஸை ஆட் பண்ண போகிறோம். 1 கப் மைதாவை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் நாம் 1/2 கப் பவுடர் சுகரையும் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கப் பவுடர் சுகரே போதும், ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதில் நம்ம டார்க் சாக்லேட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். இது கூட 1/4 கப் கொக்கோ பவுடர், அன்சால்டட் கொக்கோ பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் இதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்டையும் ஆட் பண்ணி அது கூட 1 கப் மில்க் எடுத்துருக்கோம். காய்ச்சி ஆற வச்ச பால் இதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடைக்கணும். இப்போ நீங்கள் கேக்கை குக் பண்ணக்கூடிய அந்த பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பட்டர் விட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் படுற அளவுக்கு பட்டரை அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சம் மைதாவையும் ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிறேன். எதுக்குன்னா நம்மளுக்கு ப்ரௌனி ஒட்டாமல் வர்றதுக்காக நல்லா எல்லா பக்கமும் படுற அளவுக்கு டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் இதில் நாம் அந்த மிக்ஸ் பண்ண அந்த பேட்டரை மூவ் பண்ணிக்கோங்க. இதை மூவ் பண்ணி நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கோங்க, எந்த வித ஏர் பபிள்ஸும் இல்லாத மாதிரி. இப்போ கேஸில் ஒரு தோசை தவாவை வச்சு அதை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிட்டு அது மேலே ஒரு ஸ்டாண்டை வச்சு நம்ம ரெடி பண்ண அந்த கேக் மோல்டையும் வச்சு கவர் பண்ணிக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணி கரெக்டாக ஒரு 30 மினிட்ஸ் வேக விடுங்க. இப்போ நம்ம ப்ரௌனி செட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை நம்ம உள்ளே விட்டு செக் பண்ணோம்னா எதுவும் ஒட்டாமல் வரணும். ஓகே, நம்ம ப்ரௌனி செட் ஆகிடுச்சு. இதை அப்படியே கூல் பண்ணி இப்போ இதை நாம் ஒரு பிளேட்டுக்கு மூவ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நாம் பிளேட்டுக்கு மூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ப்ரௌனி எதுவும் ஒட்டலை. நம்ம ப்ரௌனி சூப்பராக செட் ஆகிருக்கு. இப்போ இதோட சைட் கார்னர்ஸ்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம ப்ரௌனி எப்போவுமே ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். ஸோ அதுக்காக நான் இதோட சைட் கார்னர்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த ப்ரௌனியை 4 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இதை 4 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம ப்ரௌனியை கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் நம்ம ப்ரௌனி எவ்வளோ சாஃப்டாகவும் எவ்வளோ சாக்லேட்டியாகவும் இருக்குன்னு. இப்போ இதுக்கு மேலே நான் ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் வச்சிடுறேன். அதுக்கு மேலே நான் சாக்லேட் சிரப் விட்டு இந்த ப்ரௌனியை நான் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு செரியை வச்சு நான் ப்ரௌனியை செட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான எம்மியான ப்ரௌனி ரெடி. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன்.